வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google வேலாயுதம் அஸ்வின். இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளை, சந்தேகங்களை என் மொபைலில் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். ரயிலில் பயண காப்பீடு 35 காசில் ரூபாய் 10,00,000 வரை இன்சூரன்ஸ். உயிரிழப்பு ஏற்பட்டால் 10,00,000, நிரந்தர உடல் ஊனம் ஏற்பட்டால் 10,00,000, நிரந்தர பகுதியளவு ஊனம் ஏற்பட்டால் 7,50,000, மருத்துவமனை சிகிச்சை 2,00,000. காப்பீடு செய்த பயணியின் பிணத்தை அவரின் சொந்த ஊருக்கு எடுத்துச் செல்ல 10,000. இந்திய ரயில்வேயின் IRTC இணையதளம் அல்லது அதன் செயலியல் ஆப் ரயில் மூலம் ரயில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்வோருக்கு மட்டுமே இந்த காப்பீடு வசதி நடைமுறையில் உள்ளது. காப்பீடு செய்வது எப்படி? IRTC ஆப் இணையதளத்தில் ரயில் டிக்கெட் எடுக்கும் பொழுது, நீங்கள் பயண காப்பீடு எடுக்க விரும்புகிறீர்களா என்ற கேள்விக்கு ஆம் என்று கிளிக் செய்யவும். பயண காப்பீட்டை தேர்ந்தெடுத்தவுடன், காப்பீடு நிறுவனத்திலிருந்து நமக்கு SMS மற்றும் மெயிலில் நாமினி சம்பந்தமான லிங்க் வரும். நாமினி பற்றிய தகவல்களை பதிவு செய்ய வேண்டும். ஒருவேளை நாமினி பற்றிய தகவல்களை நாம் குறிப்பிடவில்லை என்றால், அசம்பாவிதம் நேரும் பட்சத்தில் காப்பீட்டுத் தொகை நம்முடைய சட்டப்படியான வாரிசுக்கு போய் சேரும். பயண காப்பீட்டின் நிபந்தனைகள் மற்றும் விதிமுறைகள். இந்தியர்கள் மட்டுமே பெற முடியும். ஒவ்வொருவருக்கும் பயண காப்பீட்டு பிரீமியம் தொகையாக 35 பைசா கட்ட வேண்டும். அனைவரும் கண்டிப்பாக எடுக்க வேண்டும் என்பது இல்லை. இந்த பயண காப்பீட்டை உறுதி செய்யப்பட்ட அதாவது கன்ஃபர்ம்டு டிக்கெட்ஸ், ரிசர்வேஷன் எகெயின்ஸ்ட் கேன்சலேஷன் அதாவது RAC டிக்கெட்டுகளுக்கு மட்டுமே எடுக்க முடியும். ரயில் விபத்து அல்லது ரயிலில் ஏற்படும் அசம்பாவிதத்துக்கு மட்டுமே இந்த பயண காப்பீடு செல்லுபடியாகும். நாம் இந்த காப்பீட்டை எடுத்தால் அந்த குறிப்பிட்ட பிஎன்ஆர் எண்ணுக்கு கீழ் பயணிக்கும் அனைவரும் நிச்சயம் காப்பீட்டை எடுக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக ஒரு பிஎன்ஆர் எண்ணுக்கு கீழ் 6 பேர் பயணிப்பதாக இருந்தால் அந்த 6 பேருக்கும் கண்டிப்பாக நாம் எடுக்க வேண்டும். ஒருவருக்கு எடுத்து இன்னொருவரை விட முடியாது. 5 வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகளுக்கு இந்த பயண காப்பீடு கிடையாது. போதையில் பயணிப்பவர், எய்ட்ஸ் நோயால் பயணிப்பவர் ஆகியோருக்கு பயண காப்பீடு இருந்தாலும் அவர்களுக்கு பயண காப்பீடு தொகை கிடைக்காது. விபத்து நடந்த 4 மாதங்களுக்குள் காப்பீடு செய்த நபர் அல்லது அவரின் நாமினி அவர்களின் வீட்டுக்கு அருகில் உள்ள காப்பீட்டு நிறுவனத்திற்கு சென்று காப்பீட்டுத் தொகையை கோரும் படிவத்தை நிரப்பி அவர்கள் கேட்கும் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். சமர்ப்பித்த 15 நாட்களில் காப்பீட்டுத் தொகை கிடைத்துவிடும். எனது பெயர் வேலாயுதம் அஸ்வின். எனது மொபைல் நம்பர் வந்து 81 22 41 46 52. வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் டைப் செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். வேலாயுதம் அஸ்வின் blogspot.com. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.